கொடைக்கானல் போகிறீங்களா? அப்போ இதை கண்டிப்பாக கேட்டு போங்க. கொடைக்கானல் போகணுன்ட்டு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ திடீர்னு அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஆக்சுவலாக ஸ்டுடியோ தொடர்ந்து ஒரு 25 இயர்ஸ் செலிப்ரேஷனில் ஒரு 3 days பிளான் கிடச்சிது. ஸோ ஃப்ரைடே ஈவினிங் கிளம்பணும், சாட்டர்டே, சண்டே, மண்டே. ஸோ இந்த மண்டே தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா கவர்மெண்ட் ஹாலிடே. ஸோ அந்த மண்டேவை சேர்த்து செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 days பிளான் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக ஸ்டுடியோவிலேருந்து ஒரு 5:30 கிளம்பணும். ஸோ 5:30 கிளம்பிட்டு ஸோ கிண்டி, ஆலந்தூர், சென்னை ஏர்போர்ட்டு, ஸோ இந்த வழியாக அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருந்தோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸோ நாங்கள் ஏர்போர்ட்கிட்ட போகிறதுக்கே மணி ஒரு 6:30 ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோ டிராஃபிக்கு, நான் 3 days கவர்மெண்ட் ஹாலிடே வந்ததுனால செம்ம டிராஃபிக் ஆகிடுச்சு. ஸோ இதெல்லாமே அப்படியே ஃபேஸ் பண்ணி அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்கும்போது பெருங்குளத்தூர் கிட்ட வரதுக்கு எங்களுக்கு கரெக்டாக மணி ஒரு 6:45 ஒரு 7 ஆகிடுச்சு எங்களுக்கு அங்கேருந்து வரதுக்கு. ஸோ அதை தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரமாக போயிட்டே இருந்தோம். ஸோ போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக்கில் தான் இருந்தது. ஸோ அப்படியே மறைமலை நகர் வந்தது, அப்புறம் ஊரப்பாக்கம். ஸோ இந்த ஏரியாலாம் க்ராஸ் பண்ணி அப்படியே போயிட்டே இருக்கோம். எல்லா இடத்துலையும் டிராஃபிக் தான். ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வண்டி அப்படியே மூவ் ஆகிட்டு போயிட்டு இருந்தது. இது மாதிரி ஏதாவது ஒரு வீக் டேஸில் பிளான் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ எவ்வளோ சீக்கிரமாக கிளம்ப முடியுமோ ஸோ சீக்கிரமாக கிளம்பிடுங்க. ஸோ நாங்கள் இப்போ தான் கரெக்டாக அந்த இராணியம்மன் டெம்பிள் கிட்ட வந்திருக்கோம். ஸோ அந்த இராணியம்மன் டெம்பிள்லாம் செம்ம ஃபேமஸ். இங்கேருந்து போகிறவங்களுக்கு எல்லாருமே எப்படி ஒரு பாடிகார்ட் மினிஸ்டர் சென்ட்ரலில் இருக்காரோ, ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல இங்கே ஒரு இராணியம்மன் டெம்பிள் தான் ஸோ செம்ம ஃபேமஸ் ஆக்சுவலாங்க. அப்படி நானும் அப்படி தூங்கிட்டோம் எல்லாருமே ட்ராவலில். ஸோ கரெக்டாக ஏர்லி மார்னிங் ஒரு 5:45 இருக்கும். ஸோ எழுந்தோடனே இந்த சன்ரைஸ் வந்தது அழகா, அதை அப்படி கேப்சர் பண்ணிவிட்டு, ஸோ இதுதான் ஃபஸ்ட் என்ட்ரி எங்களுக்கு கொடைக்கானலுக்குள்ளே. ஸோ என்ட்ரி கிடச்சோடனே செம்ம குளிர் கிளைமேட்டு, செம்மையாக இருந்தது ஆக்சுவலாக. ஸோ எல்லாமே நல்ல ஒரு ஃபீல்ஃபுல்லாக இருந்தது. ஸோ எல்லாருமே ஆக்சுவலாக முக்கால்வாசி பேர் அங்கே தான் இருந்தாங்க போல இருக்குது கொடைக்கானலில். ஸோ அவ்வளோ க்ரௌடாக இருந்தது ஆக்சுவலாக. ஒரு ஏரியாலேயும் சரி, ஒரு இடத்துலையும் சரி, அவ்வளோ க்ரௌடு தான் ஆக்சுவலாக. ஏன்னா அந்த வீக் டேஸ் இருந்ததுனால எல்லாமே செம்ம க்ரௌட் ஆகிடுச்சு ஆக்சுவலாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு ஒரு ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஸோ இப்படி கூட இவ்வளோ சில இடங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம், இத்தனை நாளாக பார்க்கலாமே அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப ஃபீலாகவே இருந்தது ஆக்சுவலாக. அந்த மலையில் இருக்கிற பெண்டு, அது திரும்புறதா இருக்கட்டும், ஆக்சுவலாக சபரிமலையில் பார்த்த ஃபீலோட இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக தான் இருந்தது. ஒரு ஒரு ரோடை எப்படி இவ்வளோ இதுவாக பண்ணியிருக்காங்க அப்படின்றது போது ஸோ ரொம்ப எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது ஆக்சுவலாக. ஸோ ஒரு வழியாக இப்போ இந்த கொடைக்கானலோடைய என்ட்ரி பாயிண்ட்டு தான். ஸோ அந்த லெஃப்ட்டில் பார்த்திங்கன்னா தெரியும் கொடைக்கானல் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, ஸோ அதான் மெயின் என்ட்ரி. ஸோ இங்கே வந்துட்டோம். இந்த எஸ்சிடி பஸ் தான் எங்களுக்கு முன்னாடி அங்கேருந்து கிளம்புனது, கோயம்பேட்டிலேருந்து கிண்டியில் பார்த்தது. ஸோ இப்போ தான் பார்க்குறேன் அதை அங்கே. ஸோ இவருமே நல்ல ஒரு டிரைவிங் பண்ணிட்டு தான் போனார். நம்ம டிரைவருமே பார்த்திங்கன்னா அவர் கொடைக்கானல் நிறைய வாட்டி ட்ரிப்பு போயிருக்காரு. ஸோ அதனால் அவருக்கு தெரியும் ஸோ எந்தெந்த இடத்துல எப்படிலாம் இருக்குது என்னன்றதை அவர் எங்களுக்கு சொல்லிகிட்டே வந்தார் ஒரு வாட்டியும். எனக்கு அது ஒரு புது அனுபவமாக இருந்தது. ஸோ அந்த எஸ்சிடிசி பஸ் டிரைவர் இவர் ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறதும், அந்த டிரைவர் இவரை ஓவர்டேக் பண்ணுறதும், அது ஒரு செம ஃபன்னாக இருந்தது ஆக்சுவலாக. செம ஜாலியாகவும் இருந்தது. அவர் சொல்லி ஒரு விஷயமும் சொல்லிட்டே வந்தார் டிரைவர். ஸோ அதை கேட்டு எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. கவர்மெண்ட் பஸ்க்கு மட்டும் தனியாக அலோவ் பண்ணுறாங்க போல இருக்குது. ஸோ அதுக்கு பார்க்கிங் கிடையாது. ஸோ மற்ற வெஹிக்கிள்ஸ்க்கு எல்லாமே உள்ளே என்ட்ரி ஆகும்போது ஸோ டோக்கன் போட்டு தான் போகணும். ஸோ இதுதான் மெயின் செக்கிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் செக் பண்ணுறது, வண்டியில் எதாவது இருக்கான்னு பார்க்குறது, ஸோ அது எல்லாமே இந்த இடத்துல தான் மெயின் செக்கிங் பாயிண்ட்டு. ஸோ இதுதான் கொடைக்கானலோட மெயின் என்ட்ரி பாயிண்ட்டு, மெயின் டிக்கெட்டு. ஸோ வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே செக் பண்ணிவிட்டு, ஸோ இங்கேருந்து தான் ஹீல்ஸ் மேலே வண்டியை அலோவ் பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ஹீல்ஸ் மேலே தான் இருக்கோம் டாப்பில், பட் இருந்தாலுமே ஸோ இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் போகிறதுக்கு இங்கே ஒரு மெயின் என்ட்ரி இது. ஸோ எந்தெந்த வெஹிக்கிள் வருது போகுது அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு அதை ஸோ கம்ப்ளீட் ப்ராசஸ் பண்ணி அனுப்புகிற இடம் இதுதான் மெயின் செக்கிங் பாயிண்ட்டு. ஸோ நம்ம டிரைவரும் போயிட்டு டிக்கெட் வாங்குறாரு அவர்கிட்ட. ஸோ இந்த மணிக்கு அப்புறம் நம்ம வண்டி போகுது. இப்போ என்ன டைம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக ஒரு 7:30 இருக்குன்னு நினைக்கிறேன் மார்னிங். ஸோ 7:30 மார்னிங் அவர்கிட்ட இப்போது ஸோ டிக்கெட் வாங்குறாரு. டிக்கெட் வாங்கியாச்சு. ஸோ டிரைவரும் கிளம்புறாரு.
அதுக்கப்புறம் தான் ஒரு செம்ம ஒரு என்ஜாய்மெண்ட்டே இருக்குது ஆக்சுவலாக எனக்கு. அந்த அருவி விடுது இல்லைங்களா, ஸோ செம்ம ஸ்பீடு ஆக்சுவலாக அது. அது எவ்வளோ ஸ்பீடெல்லாம் எனக்கு ஆக்சுவலாக அது சொல்லவே தெரியல. அது அவ்வளோ ஸ்பீடாக இருந்தது. அது ஆக்சுவலாக இறங்கலான்னு நினச்சோம், இல்லை யாரும் அலோவ் பண்ணல. அதனால் போயிடலாம், டைம் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் அப்படியே தூரத்துலேருந்தே அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே ரசித்து அப்படியே கிளம்பியாச்சு. செல்ஃபி எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம் பிளான் பண்ணோம். ஸோ ரூம் அங்கே டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம் அங்கேருந்து. ஆக்சுவலாக நல்லா இருந்தது, ஒரு செம ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஆக்சுவலாக இங்கேயே எப்படி இருக்குன்னு போக எப்படி இருக்குன்னு தெரில, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் வீடியோவில், செம்மையாக இருக்கும். ஸோ இதெல்லாமே சைடில் கடைங்க இருக்குது. ஸோ இந்த இடத்துல என்னென்ன வேணுமோ வாங்கிக்கலாம். பட் இது மட்டும் இல்லாமல் இதை தாண்டியுமே இன்னும் நிறைய கடைகள் இருக்குது. ஸோ வேணுன்றதை நம்ம அப்புறமா அங்கே போய் கூட வாங்கிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சாட்டர்டே மார்னிங்கு எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க, அங்கே அவ்வளோ க்ரௌடு. ஆக்சுவலாக மொத்த தமிழ்நாடுமே கொடைக்கானல் தான் இருக்குது போல் இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒரு க்ரௌடு அன்றைக்கி தான் பார்த்தேன் ஃபஸ்ட் டைமாக. இதே மாதிரி நான் பார்த்ததே கிடையாது எங்கேயுமே இதுக்கு முன்னாடி. இவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ ஒரு ஒரு க்ரௌடு ஆக்சுவலாக சொல்லணுன்னா. எல்லா இடத்துலையுமே சரி, போகிற இடம் எல்லாமே, ஒரு இடம் கூட பேலன்ஸ் கிடையாது, எல்லா இடத்துலையுமே. பட் இது நாங்கள் ஆக்சுவலாக கொடைக்கானலுக்குள்ளே என்ட்ரி போட்டு அந்த ஃபால்ஸ் பார்த்துட்டு உள்ளுக்குள்ளே ரூம் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம ரூம் தேடி போயிட்டுருக்கோம். ரூமு அங்கேருந்து எங்களுக்கு எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பார்த்திங்கன்னா திடீர்னு மழை வர பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ரோடெலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அவ்வளோ மழை அங்கே. சென்னையில் இருக்கும்போது ஒரு ட்ராப் மழையை காணும். இங்கே உள்ளே வந்த உடனே சரியான மழை ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த மலை நோக்கி தான் பயணம் பண்ணிகிட்ருக்கோம் இப்போ. பட் என்ன இந்த இடத்துல கொஞ்சம் கிளியராக தான் இருந்தது டிராஃபிக். ஸோ இந்த இடத்துல வண்டி நிப்பாட்ட எங்கேயுமே அலோவ் பண்ணல அவங்க போலீஸ்காரங்க. ஸோ அதனால் அது அப்படியே போயிட்டே இருந்தோம். இந்த ரூம் மேலே தான் போயிட்டுருக்கோம் இப்போ நம்ம அடுத்தது. கிட்டத்தட்ட அங்கேருந்து ரூம் பார்த்திங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் இருந்தது எங்களுக்கு. ஸோ ரூம் ட்ராவல் பண்ணோம். ஸோ செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. செம்ம பனி வேறு ஆக்சுவலாக, செம்ம பனியாக இருந்தது போகும்போது. ரூம் எடுத்தது வந்து ஸ்கூல் வியூ அப்படின்னு ஒரு லொக்கேஷனில் தான் ரூம் எடுத்துருந்தோம். செம பெண்டு ஆக்சுவலாக, அங்கே சின்ன ரோட்டில் தான் அதுலேயே. ஸோ அந்த வண்டியும் போகணும் அதே ரோட்டில், திருப்பி ஸோ அந்த ரோட்லேயே இன்னொரு வண்டியும் வரணும். 2 வே பார்த்துது ஆக்சுவலாக. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் அது. ஸோ நம்ம டிரைவர் அண்ணன் வந்து நிறைய வாட்டி போனதுனால அவருக்கு அனுபவம் நிறைய இருந்தது. ஸோ அதை சொல்லிகிட்டே வந்தார். அதனால் நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது எங்களுக்கு போனது. ஸோ நாங்கள் ஸ்டுடியோலேருந்து ஒரு 10 பேர் போனோம். ஸோ எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். பட் இதில் யாருமே ஆக்சுவலாக எல்லாமே புதுசு தான் அது. ஸோ யாருமே நிறைய வாட்டி போனவங்க அப்படின்றதே கிடையாது. எல்லாருமே புதுசாக போகிறோம் இல்லையா. ஸோ அதனால் எல்லாருக்குமே ஒரு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்தது. தூக்கமே இல்லை, எப்போ வரும் பார்க்கணும் அப்படின்ட்டு அது செம்ம என்ஜாய்மெண்ட்டில் தான் போனோம் எல்லாருமே. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா மேகம் அப்படியே, ஸோ க்ளவுட் அப்படியே சேர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது ஆக்சுவலாக ஒரு 8:30 இருக்கும் மார்னிங்கு. க்ளவுட் அப்படியே சேரும், அப்படியே திருப்பி அப்படியே ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ ஒரு வழியாக நாங்கள் இப்போ அந்த ஹை ஸ்கூல் அப்படின்ற ஒரு லொக்கேஷனுக்கு வந்துட்டோங்க. இதுதான் அந்த லொக்கேஷன் கரெக்டாக நாங்கள் வருது. ஸோ இங்கேருந்து நம்ம இப்போது ரூம் போனோம். இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் சொன்னாங்க. ஸோ நம்மளுக்கு கைட் பண்ணுற ஆள் ஒருத்தர் வரணும் அப்படின்றதுனால நாங்கள் அங்கேயே வெயிட் பண்ணோம். ஸோ வெயிட் பண்ணுற கேப்பில் டீ வடை சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஒரு அக்கா அழகாக வடை போட்டுட்டு இருந்தாங்க. மெது வடை 2, மசால் வடை 2, இனிப்பு போண்டா 1. அப்படியே டீ வடை எல்லோரும் சாப்பிட்டுட்டு அந்த அக்காட்ட அப்படியே கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்துட்டு இருந்தோம். அந்த அக்கா சூப்பராக பேசினாங்க வேறு. அப்படியே அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு 4 வடையை பார்சல் வாங்கிட்டு டீ சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பி அப்படியே ரூம் போயிட்டுருக்கோம். இப்போது இல்லை மேகம்லாம் பார்த்திங்கன்னா கிட்ட இருக்கிற மாதிரியே ஃபீலாக இருக்கும். உங்களுக்கு இன்னொரு வீடியோ ஒன்று காமிக்கிறேன். ஸோ அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா மேகம் அப்படியே கை கிட்ட போகிற மாதிரியே இருக்கும். ஸோ அதை டைம் லாப்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். அது உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லைனா நான் இந்த வீடியோவில் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோ நல்லா இருந்தது ஆக்சுவலாக. இது கரெக்டாக அங்கே ஸோ ஏற்கனவே கீழே இருந்து 20-30 கிலோமீட்டர்ஸு. ஸோ இதுக்கு மேலே நாங்கள் ரூம் போனது வந்து அதை விட ஹைட்டு ஜாஸ்தி. ஸோ அதுதான் மேக்ஸிமம் ஹைட்டுன்னு நினைக்கிறேன், நான் போனதில்லை. ஸோ அந்த ஹைட்டில் தான் எங்களுக்கு ரூம் பார்த்து கொடுத்தாருங்க.
ரூமு செம்மையாக இருந்தது ஆக்சுவலாக எங்களுக்கு அங்கே மறக்கவே முடியாது. அவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்களேன், அவ்வளோ வீடு எப்படி பேலன்ஸ் பண்ணி கட்டியிருப்பாங்கன்றது தெரியல. இந்த ரெஸ்டாரண்ட்லாம் தயவுசெய்து சாப்பிட்றாதீங்க, ரொம்ப ரொம்ப டேமேஜாக இருந்தது. ஸோ அங்கேயே குக் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் போய் ஹோட்டலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அந்த ஹோட்டல்லையே நிறைய கைட் பண்ணுற ஆள் இருப்பாங்க. உங்களுக்கு தேவையானது என்னென்ன வேணுமோ, வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ, ஸோ நீங்கள் அதை வாங்கி அவங்ககிட்ட கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு லஞ்சுக்கு இவ்வளோ, டிஃபனுக்கு இவ்வளோ அப்படின்ட்டு ஒரு ப்ரைஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ அத்தனை பேர் நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கலாம். அதை ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நான் யார் யார் வந்தாங்கன்றதை நான் உங்களுக்கு அந்த லிங்க்கில் கீழே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அந்த வீடியோவும் பாருங்கள். ஸோ ஒரு வழியாக ரூம் கிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம எல்லா இடத்துலையுமே டிராஃபிக்கு, க்ரௌடு, எங்கே பார்த்தாலுமே மக்கள் தான், எல்லா இடத்துலையுமே சரி. ஒரு வண்டி போகணுன்னா ஒரு வண்டி நின்று தான் போகணும். ஸோ அதே மாதிரி ஒரு க்ரௌடு அங்கே அந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது எங்களுக்கு என்ன பண்ணணுன்னே ஒன்றுமே புரியல. ரூமில் போய்ட்டு ஸ்டே பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு திருப்பி கிளம்பணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். திருப்பி லேக்குக்கு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணோம். ஸோ லேக்குக்கு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணும்போது சரி டிரைவர் என்ன சொன்னார், இப்போ கிளம்புனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு சொன்னதுனால அப்படி லேக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு எல்லோரும். ஸோ அந்த லேக்கில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போட்டு. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது, அது போகணும் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் வந்த வழி தான் அது. ஆக்சுவலி இப்படி தான் வந்து ஏறி போனோம் ரூமுக்கு, திருப்பி அதே வழியில் தான் இறங்கி வரோம். ஸோ அந்த லேக் போகிற ரோடு தான் அது. அந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வண்டி, இந்த சைடில் வண்டி, ஒரு வண்டி போகணுன்னா ஒரு வண்டி நின்றுணும். ஸோ அவ்வளோ ஒரு கடுமையான ஒரு டிராஃபிக் தான் அது அங்கே. ஸோ அதில் போயிட்டு அங்கேருந்து போனோம். பட் அங்கேருந்து போகிறதுக்கு எங்களுக்கு ரூம் போயிட்டு நாங்கள் ஒரு 10:30 கிளம்புனோம் மார்னிங். டீ சாப்பிட்ட இடம் அது ஆக்சுவலாக காலையில். ஸோ அந்த இடத்துல இருந்து இப்போ நம்ம லேக் பார்க்க போகிறோம். ஸோ லேக்கு போகிற வழியில் எல்லாமே டிராஃபிக் தான் ஆக்சுவலாக அங்கே. இது கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருந்தது. இப்போது திடீர்னு டிராஃபிக் வரும், திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ லேக் வந்தாச்சு இப்போது. ஸோ அங்கேருந்து கிளம்பணும் ரூம்லேருந்து. மணி கரெக்டாக இப்போ ஒரு 12 இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வண்டி தான் நாங்கள் ட்ராவல் பண்ணது, டெம்போ ட்ராவலர், 10 பேர். பார்த்தீங்களா, திடீர்னு இப்போ மழை பெஞ்சிருச்சு வேறு. ஸோ இந்த மழையெல்லாம் ஓவர் டேக் பண்ணி எப்படியாவது போகணும் லேக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் என்ன மழை பெய்யுது கேர்ஃபுல்லாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதெல்லாம் சரி நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்களுக்கு அப்படி கைட் பண்ணி கூப்பிட்டு போனார். ஸோ இதுதான் அந்த லேக் வியூ போட்டிங் பாயிண்ட். இது உள்ளே தான் போகணும் இப்போ நம்ம அடுத்தது. ஆனால் அப்படியே எங்களை ஸோ இந்த சரௌண்டிங் தெரியுது இல்லைங்களா, ஆப்போசிட்டில் வண்டி, அதில் போயிட்டு திருப்பி இப்படி யூட்டர்ன் பண்ணி வரணும் இதில். ஸோ இந்த சரௌண்டிங் நம்மளுக்கு போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 1/2 hour 45 minutes ஆகிடுச்சு எங்களுக்கு. அவ்வளோ க்ரௌடு எல்லாமே மொத்தமாக அங்கே இருந்ததுனால எங்களுக்கு அவ்வளோ க்ரௌடு வந்துடுச்சுங்க. இதில் போயிட்டு அப்படியே பெண்ட் பண்ணோம் ரோடு. ஸோ இது இந்த சைடு அலோடு இல்லை போட்டிங். ஸோ அந்த சைடு மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அந்த சைடு போட் பண்ணுறோம். ஸோ அந்த லேக்லேருந்து அப்படியே வண்டி லெஃப்ட்டு டேர்ன் ஆகுது. ஸோ டேர்ன் ஆகிட்டு அது உள்ளே போகிறோம். ஸோ அப்படியே சுற்றி காட்டு கூப்பிட்டு போகிறார் அண்ணன். இதில் தான் ஸோ இதுதான் லேக் வியூவோட ரோடு ஆக்சுவலாக பெண்டு. இந்த ரோடு வழியாக தான் போய் ஆகணும். ஸோ லேக்குக்கு போகிறதா இருந்தாலும் சரி, குணாகாவுக்கு போகிறதா இருந்தாலும் சரி. ஸோ இதுதான் மெயின் ஜங்ஷன். ஸோ இந்த ஜங்ஷன்லேருந்து தான் நீங்கள் போகணும். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக போனால் வேறு குணாகோகை, சூசைட் பாயிண்ட்டு அதெல்லாம் வரும். ஸோ இது வந்து அதுக்கப்புறம் போனோம் நாங்கள். ஸோ இது உள்ளே போனீங்கன்னா ட்ரைன் பூங்கா அப்படின்னு சொல்லி அது உள்ளே ஒன்று. ஸோ ஃபஸ்ட் நாங்கள் இப்போது லேக் போகிறோம். ஸோ லேக்கில் போட்டிங் போகிறோம். ஸோ போட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்குக்கு போகணும். ஸோ பார்க் இது வந்து ஸோ அதனுடைய ஜங்ஷன் இது. அந்த போட்டிங் போகிறோம் இல்லைங்களா, ஸோ அதனுடைய ஜங்ஷன் இது. ஸோ அந்த ஜங்ஷனில் இதுதான். இது வந்து நான் வெளியில் இருந்து எடுத்த வீடியோ. ஸோ இது உள்ளே போனீங்கன்னா ஸோ இவ்வளோ ப்ரைஸ்ன்னு இருக்குது ஆக்சுவலாக. 2 பேருக்கு 150, 4 பேருக்கு 500, 6 பேருக்கு 800 ரூபா. ஸோ அப்படின்னு ஒரு பிளேட் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணோம், டிக்கெட் வாங்கிட்டோம். ஸோ டிக்கெட் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இது அங்கே உள்ளே இருக்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ எங்கெங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்காண்டி.
இது உள்ளே இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். உள்ளே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போகக்கூடாது, யாரையும் எதுவும் கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாலாம் நிறைய போட்டிருக்காங்க. இது மாதிரி கொடுத்துட்றாங்க போட்டு. ஸோ இதை போட்டு தான் ட்ராவல் பண்ணுவாங்க. இதை போடாமல் யாருமே ட்ராவல் பண்ண முடியாது. இது ஒரு சேஃப்டி ஜோன். இது இதை போட்டுக்கிட்டு தான் நம்ம ட்ராவல் பண்ண முடியும். போட்டில் உட்காந்தாச்சு இதில். ஸோ இது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ நாங்கள் போனது பார்த்திங்கன்னா 4 பேர் போட்டிங்க. ஸோ 4 பேருக்கு எவ்வளோ 300 மொத்தம். ஸோ அவங்க என்ன பண்ணிடுவாங்க, எக்ஸ்ட்ரா 150 வாங்கிடுவாங்க. ஸோ வாங்கிட்டாங்க. எதுக்கு வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது வந்து 1/2 hour தான் டைம் ஆக்சுவலாங்க. ஸோ 1/2 hourக்கு மேலே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, ஸோ அவங்க கொடுத்த அட்வான்ஸ்லேருந்து ஒரு 150 மைனஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அப்படி தான் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதை வாங்கிடுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 1/2 hour மட்டும் டைம் வச்சுக்கோங்க. ஸோ 1/2 hour டைம் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணிவிட்டு சீக்கிரமாக போய்ட்டு நீங்கள் போட்டை விட்டுருங்க. ஸோ அதுதான் டைமிங். ஸோ நாங்கள் 10 பேர் போன குரூப்பில் இது ஒரு 4 பேர் இருக்கோம். இன்னொரு 4-8 பேர், இன்னொரு 6 பேர் எங்கே இருக்காங்க தெரில ஆக்சுவலாக. இப்போ ஒரு ஆப்போசிட்டில் ஒரு போட் வருது இல்லையா, ஸோ அதுவும் நம்ம டீம் தான். ஸோ இந்த டீமில் வந்து 3 பேர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ இது எல்லாமே நம்ம டீம் தான் அது வந்தது. ஸோ பசங்க செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க. ஹைடா ஆக்சுவலாக இப்படி தள்ளிட்டே வந்துடுவானோ ஆக்சுவலாக இங்கே. செம ஃபன்னாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது ஆக்சுவலாக. சென்னை கோவளம் முட்டுக்காடு பீச்சில் இருக்குது. பட் அது கொஞ்சம் சின்னது, பட் இது கொஞ்சம் நல்லா பெருசு. பட் இருந்தாலும் ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம் இது. எப்படி சொல்லணுன்னா, அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது இது அதை விட கொஞ்சம். பட் நம்மக்கிட்ட கொடுத்துட்றாங்க கண்ட்ரோல் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வித்தியாசமானது. இது வந்து 6 பேர் போகலாம். பட் அவர் வந்து நம்மளுக்கு இது பண்ணி கொடுப்பாங்க. ஸோ துடுப்பு போட்டு அது நம்மளுக்கு ஸோ ட்ராவலிங் காமிப்பாங்க. அதை எப்படி போகணும் என்னன்றதை. இதுதான் கயிறு என்னது இது? எங்களுக்கு 1/2 hour டைம் முடியல. இன்னும் ஒரு 10 minutes இருந்தது எங்களுக்கு பேலன்ஸு. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், ஸோ கிட்டே போகலாம், ஸோ கிட்டே போய் வீடியோ எடுக்கலாம், என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு ஆசையாக இருந்தது. ஸோ அப்போ போகும்போது 2 வேலை கொடுத்துருந்தாங்க. இது ஒரு பாயிண்ட்டு. ஸோ இந்த சைட்லேருந்து ஒரு போட் வரும், இப்படி இருந்து இறங்குறவங்க போகலாம். அப்படியே அந்த சைடு ஆப்போசிட்லேருந்து இந்த சைட்லேருந்து போகிறவங்களும் போகலாம். ஸோ 2 சைட் ஆஃப் ஸோ என்ட்ரி இருக்குங்க. எங்களுக்கு கொஞ்சம் டைம் கம்மியாக இருந்ததுனால சரி நாங்கள் போட்டை போய் விட்டுறலாம், அவங்ககிட்ட கொடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணோம். ஸோ கிட்டே போயிட்டு அவங்ககிட்ட போட் கொடுத்தாச்சு. அடுத்தது அந்த பார்க் ஒன்று சொன்னோம் இல்லையா, ஸோ அந்த பார்க்கோட என்ட்ரி பாயிண்ட்டு தான் அது. சூப்பராக இருந்தது ஆக்சுவலாக பார்க்கு. ரைட் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் அண்ணா அப்படியே அந்த ஒரு பஞ்சு மிட்டாய் போட்டு வேறு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அதையும் ஒரு சாம்பிள் ஒன்று பார்த்துட்டு ஸோ அங்கேருந்து அந்த பார்க்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணோம் எல்லோரும். பார்க்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டிக்கெட் வாங்கணும் எல்லோரும். ஸோ டிக்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து 30, சைல்டுக்கு வந்து 20. ஸோ இப்படி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போயிட்டு எல்லோரும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். பட் நாங்கள் போன நேரத்தில் கொஞ்சம் வெயில் வந்துடுச்சு. ஒரு டைம் ஒரு 1:30 இருக்கும் ஆக்சுவலாக அங்கே. பட் அந்த கிளைமேட் வந்து அப்படியே தான் இருந்தது. அதில் எந்த விதமாக ஒரு சேஞ்சஸுமே தெரியல எங்களுக்கு. ஒரு வித்தியாசமாக தான் இருந்தது. வெயிலே தெரியல எங்களுக்கு. ஸோ ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. பூ எதுவும் டச் பண்ணக்கூடாது, அப்புறம் அங்கே இருக்கிறது எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு நோட்டீஸ் போர்ட்லேயே போட்டு வச்சுருக்காங்க. பண்ணால் ஃபைன் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் அந்த பணி, நாங்கள் ஒரேடியாக அந்த ரூம் வந்துவிட்டோம் ஆக்சுவலாங்க. ஏன்னா அதுக்கு மேலே எங்களால் ட்ராவல் பண்ண முடியல. போகிற வண்டி எதுவுமே தெரியலன்றதுனால டிரைவர் அண்ணன் இதுக்கு மேலே ஓட்ட முடியாது, ரிஸ்க்கு அப்படி சொல்லிட்டு எங்களை ரூம் கூட்டு வந்துட்டார். ரூம் கூட்டு வந்தோன்னா ஃபுல்லாக பனி. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா ஒரு 4:30 ஆக்சுவலாக அது 4:30 PM இது அவ்வளோ பனி நடிச்சது. ஆக்சுவலாக ரூமில் இருந்து ஒரு 9:30 10 o'clock இருக்கும் கிளம்பும்போது. ஸோ கீழே அந்த லேக் வியூ எங்களுக்கு வரத்துக்கே கிட்டத்தட்ட ஒரு 12:30 ஆகிடுச்சு எங்களுக்கு. ஸோ அவ்வளோ ஒரு டிராஃபிக்கில் தான் போய் மாட்டிக்கிட்டோம் அங்கே. இது எல்லாமே அதனுடைய போகிற வழி தான் அது. உண்மையிலே ஒரு பெரிய விஷயந்தான் அது.
பட் அவ்வளோ ஹைட்டில் அவ்வளோ இடத்துல அந்த வீடு கட்டி வச்சுருக்காங்கன்றது உண்மையிலே பெரிய விஷயம் தான் அது. அவ்வளோ மக்கள் வர வந்து போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு, அவ்வளோ அருமையாக இருந்தது. பட்டு ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் போகணும். ஸோ அந்த லொக்கேஷன் பார்க்க தான் போயிட்டுருக்கோம். இப்போது போகிற இடம் எல்லாமே கொஞ்சம் டிராஃபிக் தான். ஆனால் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். ஆனால் அது ஆப்போசிட்டில் வரவங்களுக்கும் சரி, இங்கேருந்து போகிறதும் சரி, ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். அதுக்குள்ளே அந்த இனோவா கார் டக்குன்னு உள்ளே வந்து போந்துட்டாங்க. பின்னாடி அவ்வளோ டிராஃபிக் இருக்குது, டக்குன்னு அவங்க உள்ளே வந்து போந்துட்டான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரோடு டிராஃபிக்காக இருக்கும்போது நீங்கள் சப்போஸ் ஏறி போகிறீங்க அப்படின்னா ஆப்போசிட்லேயே இருந்து போலீஸ்கார் பைக்கில் வருவார், வந்தாருன்னா ஃபோட்டோ எடுத்துருவார். ஸோ இந்த இடத்துல தான் நாங்கள் ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு வரத்துக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 o'clock ஆகிடுச்சு எனக்கு. அந்த இடத்துல அழகாக தண்ணி விழுறது எல்லாமே அழகாக இருந்தது. க்ளவுடு கூட ரொம்ப அழகாக தெரிஞ்சது ஆக்சுவலாக அங்கே மேலே. ஸோ உள்ள வண்டியில் இருந்து உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு மழை வர பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட எங்களுக்கு ரூம்லேருந்து கிளம்பி ஃபஸ்ட்டு லொக்கேஷன் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 hours ஆகிடுச்சு. அவ்வளோ டிராஃபிக்கு, ஹெவியான டிராஃபிக் ஆக்சுவலாக அங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்ட்டு. ஸோ இதனால தான் சொன்னேன் ஏறி போகக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்பீடாக வரும். 2 வீலர்னால் பிரச்சனை இல்லை, முக்கால்வாசி டக்கு டக்கு டக்குன்னு உள்ளே பூந்து போயிடுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோக்குள்ளே கேர்ஃபுல்லாக போகிறீங்களோ அவ்வளோக்குள்ளே உங்களுக்கு நல்லது. ஆக்சுவலாக ஒரு வழியாக நாங்கள் போய் கொடைக்கானலுக்குள்ளே என்ட்ரி ஆகி கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ட்ராவலில் சுற்றிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர் அண்ணன் கொஞ்சம் ஏறி போயிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணார். பட் ஆனால் ஒரு பஸ்க்காக வந்து ஆப்போசிட்டில் ஒரு வழி விடலை. பூம்பாறை, அப்புறம் மேயர் முனை, ஸோ இதெல்லாம் தாண்டி போயிட்டுருக்கோம் இப்போது. ஃபோட்டோ பாயிண்ட் அப்படின்றது சொல்கிற இடம் அது. போகிறதுக்கு பைன் மரக்காடுகள். ஸோ இந்த இடத்துல அந்த சன்னோட லீக்குக்கு அழகாக இருக்கும் ஆப்போசிட் சைடு. ஸோ அது அழகாக நின்று ஸ்டில் எடுக்கலாம் ஆக்சுவலாங்க. ஸோ நம்ம டீமில் இருந்து ஒரு 4 பேர் போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாங்க. செமையாக இருந்தது ஆக்சுவலாக, அது செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. போனதுலே இதுதான் எனக்கு ரொம்ப ஒரு ஹைலைட்டானது ஆக்சுவலாக. இது சொல்லணுன்னா அந்த க்ளவுடு வந்து நம்ம கிட்ட போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது எனக்கு. சொன்னால் புரியாது, அதை ஒரு அனுபவிச்சு பார்த்தா தான் அதனுடைய ஃபீலிங்லாம் தெரியும். ஸோ அதனால தான் இந்த இடத்துல கொஞ்சம் டிராஃபிக் எதனால் இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குன்னா, ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாருமே வெஹிக்கிள் இங்கேயே ஸ்டாப் பண்ணிவிட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் டிராஃபிக் கொஞ்சம் ஹெவியாக இருந்தது. கீழே ரூம்லேருந்து நாங்கள் இந்த லொக்கேஷன் வரதுக்கு கிட்டத்தட்ட 10 o'clock கிளம்புனோம் மார்னிங்கு. ஸோ இந்த லொக்கேஷன் வரதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு 1:30 ஆகிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 hours ட்ராவல் பண்ணி தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஸோ இதுதான் என்ட்ரி பாயிண்ட்டு. ஸோ இந்த என்ட்ரி பாயிண்ட்டில் லெஃப்ட் ரைட்டில் நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. ஸோ இதுதான் என்ட்ரி பாயிண்ட்டு, இன் அண்ட் அவுட்டு. ஸோ இது சுற்றி நிறைய கடைங்க இருக்குது, ஸ்நாக்ஸு, துணிக்கடை எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம வேணுன்றதை இங்கேயே வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் போனால் நிறைய கடைங்கள்லாம் அங்கெல்லாம் கிடையாது, ரொம்ப ரேர் தான் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து இந்த தூண்பாறையோட என்ட்ரன்ஸ் தான். ஸோ இங்கே டிக்கெட் வாங்கிட்டு இவங்ககிட்ட கொடுத்துடணும். ஸோ அவங்க கொடுத்துட்டாங்கன்னா செக் பண்ணிவிட்டு உள்ளே அலோவ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் பார்த்துக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் மேலே போனால் இன்னும் கொஞ்சம் க்ளவுடு எப்படி இருக்குது அப்படின்றது கொஞ்சம் கிட்ட போய் ரசிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ எவ்வளோ பெரிய மரம் இருக்குது பாருங்கள். அந்த மரத்துக்கு பின்னாடியோட க்ளவுடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அழகாக இருக்குது பாருங்கள் ஆக்சுவலாக. அங்கே இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னா ஸோ கொடைக்கானல் மிஞ்சி வேறு எதுவுமே இல்லைன்றது தான் தெரியுது. இது ஒரு சின்ன ஒரு பில்லர் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. பட் இது எதுக்குன்னு தெரியல. பட் நேம் கூட அவ்வளோவா தெரியல, அழிஞ்சு போயிடுச்சு. ஸோ அந்த தூண்பாறை மேலே தான் இப்போ நம்ம ஏறுறோம். ஸோ அது உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஸோ கேமரா எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டேன் நான். ஸோ உள்ளே போனோடனே ஸோ அந்த இடத்துல ஒன்றுமே தெரியல ஆக்சுவலாக. அங்கே சுற்றிர ஃபுல்லாக எல்லாமே க்ளவுடு ஃபுல்லாக சூழ்ந்துச்சாங்க. ஸோ ஒரு ட்ராப் தெரியல அங்கே அவுட் சைடு என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இன்சைடு தான் மக்கள் வந்துட்டு போகிறது
ஸோ அவங்க நின்று ஃபோட்டோ அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறது. ஸோ இது எல்லாமே ஆக்சுவலாக இங்கே தான் தெரியுது, தவிர்த்து அவுட் சைடு ஒன்றுமே தெரியல பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ ஃபீமேலுக்கு மேலுக்கு. ஸோ இங்கே நம்ம ரெஸ்ட் ரூம் போனால் போய்க்கலாம். ஸோ டுவர்ட்ஸ் இந்த குணா கோகையில் மட்டும் உள்ள தயவு செய்து மட்டும் ரெஸ்ட் ரூம் போயிடாதீங்க. குணா கோகைக்கு இப்போ நம்ம உள்ளே போகிறோம். ஸோ உள்ளே போயிட்டே இருக்கிற வேலையில் பார்த்தோம்னா திடீர்னு ஒரு தமிழ்நாடு பஸ் ஒன்று இருந்துச்சு. அது எங்கேருந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்தில் பார்த்தேன் அந்த பஸ்ஸை. ஸோ கோயம்பேடு டு கொடைக்கானல் அப்படின்னு போட்டுருந்தது ஆக்சுவலாக அது. ஸோ அந்த பஸ் தான் நினைக்கிறேன் இது. ஸோ கோயம்பேட்டிலேருந்துமே ஒரு பஸ் இருக்குது கொடைக்கானல், கரெக்டாக குணா கோகை கிட்டே வந்து நிப்பாட்டியிருக்காங்க. பட் நிப்பாட்டில் ஸ்டாப்பிங் கிடையாது, அது டிராஃபிக்னால நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்தது குணா கோகைக்குள்ளே போகிறோம். ஸோ அதுதான் இந்த என்ட்ரி பாயிண்ட்டில் டிக்கெட் வாங்கிடணும். ஸோ அடல்ட்டுக்கு 30 rupees, சைல்டுக்கு 20 rupees நம்ம டிக்கெட் வாங்கிடணும். ஸோ எத்தனை பேர் டிக்கெட்டோ அந்த டிக்கெட் நம்ம வாங்கிட்டு ஸோ உள்ளே போயிடணும். ஸோ உள்ளே போனோன்னா அங்கே ஒருத்தர் நிற்பார், செக்கிங் பாயிண்ட்டில் ஒருத்தர். ஸோ செக்கிங் பாயிண்ட்டில் ஒரு டிக்கெட் ஒன்றா செக் பண்ணுவார். ஸோ செக் பண்ணிவிட்டு எத்தனை பேரோ அத்தனை பேர் மட்டும் உள்ளே அலோவ் பண்ணுவார். ஸோ அலோவ் பண்ணோன்னா நானும் போய் டிக்கெட் கொடுத்துட்டு ஸோ அப்படியே நானும் உள்ளே அப்படியே போகிறேன், ட்ராவல் ஆகி போகிறேன் உள்ளே. ஸோ நம்ம டீமில் இருந்தால் எல்லோரும் முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஸோ நானும் அப்படியே பின்னாடி அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன். பட் வயசானவங்களால் கொஞ்சம் முடியல, கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இல்லை, அது கொஞ்சம் ஒரு செங்குத்தாக இருக்குது ஆக்சுவலாக அது. ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஏறுற மாதிரி ஒரு சின்ன ஃபீல் இருக்குது. ஸோ வயசானவங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கூப்பிட்டு போங்க இந்த இடத்துல. ஸோ ஒரேடியாக இப்போ நம்ம கொஞ்சம் அந்த ஸ்டெப்ஸை தாண்டி மேலே வந்தாச்சு. ஸோ ஆப்போசிட்டில் ஒரு டாய்லெட்டுன்னு ஒன்று போட்டிருக்கோம். தயவுசெய்து அதுக்குள்ளே நீங்கள் போயிடாதீங்க. நான் கீழே பூம்பாறையில் சொன்னது தான் அது. ஸோ அந்த ரெஸ்ட் ரூம் மட்டும் போயிடாதீங்க. எதாக இருந்தாலும் அங்கேயே போயிட்டு வந்துடுங்க, அங்கே நல்லாயிருக்கும். இங்கே வேஸ்ட்டு ஆக்சுவலாக. ஸோ இப்போ அடுத்தது குணா கோகையோட என்ட்ரி இது. ஸோ கீழேருந்து மேலே வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தாண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டே இருக்கணும் டுவர்ட்ஸ் ஒரு 300 மீட்டர் ரேஞ்ச் இது. ஸோ அந்த 300 மீட்டர் நீங்கள் ரேஞ்சு கிட்டே போயிட்டீங்கன்னா ஸோ அங்கேருந்து உங்களுக்கு குணா கோகை பக்கத்தில் தான் இருக்குது. பட் நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிருந்தது. ஸோ மழை பெஞ்சதுனால கீழே ரோடு ஃபுல்லாக கொஞ்சம் வாட்டர்லாம் நிறைய அப்படியே கொஞ்சம் ஸ்பிட் ஆகிருந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். மெயினாக போகிறீங்க என்னென்னா கொஞ்சம் ஷூ போட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நிறைய கீழே கொஞ்சம் ரோடு சரியில்லை. ஸோ அதனால் மோஸ்ட்லி கொஞ்சம் ஷூ போட்டு போங்க. ஏன்னா நான் ஷூ போட்டு போனதுனால எனக்கு அந்த அனுபவம் தெரிஞ்சுது. ஸோ அதனால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இந்த ரைட் சைடில் நிறைய பேர் மேலே ஏறி போவாங்க. ஸோ அது மாதிரி தயவுசெய்து ஏறி போயிடாதீங்க. ஏன்னா ரிஸ்க்கு அது. லைட்டாக ஸ்லிப் ஆனாலுமே அடி பயங்கரமாக படும். பக்கத்தில் ஹாஸ்பிட்டலில் எதுவுமே இங்கே கிடையாது. ஸோ நீங்கள் போனீங்கன்னா இதை மாதிரி மேலெலாம் எங்கேயும் ஏறி போகாதீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க தயவுசெய்து. பெரியவங்களாம் போனீங்கன்னா கொஞ்சம் கீழே ட்ராவல் பண்ணிவிட்டு கீழே போயிடுங்க. ஸோ அதான் சேஃப்டி, எப்போவுமே அதான் நல்லது. கீழே கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், பட் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கீழே போனீங்கன்னா கொஞ்சம் அடிப்படாமல் சேஃப்டியாக போய்க்கலாம். அவங்கள போகிற மாதிரி தயவுசெய்து போயிடாதீங்க. ஏன்னா நிறைய ஒருத்தங்க 2 பேர் போகும்போது கொஞ்சம் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டாங்க, நான் அதை பார்த்தேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ குணா கோகையோட இன்னொரு என்ட்ரி பாயிண்ட் இது. ஸோ கீழேருந்து ஏறி மேலே வரோம். ஸோ மேலேருந்து இறங்கி உள்ளே போகிறோம். ஸோ இங்கேருந்து ஆக்சுவலாக அங்கே பாருங்களேன், அந்த குரங்கு ஆக்சுவலாக ஃபோட்டோ பாயிண்ட்டு, அந்த குரங்கு எவ்வளோ அழகாக அவங்க கூட சேர்ந்து ஃபோட்டோ போஸ் கொடுத்துட்ருக்குன்னு பாருங்கள். பட் அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா அது சும்மா விடாது அதுக்கப்புறம். ஏன்னா இதுக்கு மேலே இன்னொரு அனுபவம் ஒன்று இருக்குது, நான் அப்புறமா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அதை. ஸோ குணா கோகை கூட இன்னொரு என்ட்ரி இது. ஸோ இதுதான் இப்போ இறங்கி போன உடனே இது ஒரு டவுன் இது. ஸோ இங்கே தான் குணா குகை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது இங்கே. ஆக்சுவலாக குணா படத்தை எப்படி தான் இங்கே வந்து உள்ளே எடுத்துருப்பாங்களோன்னு தெரில. ஸோ அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது ஆக்சுவலாக பிளேஸ் இது. பட் இது குணா குகை கிடையாது. இது இருக்குது பாருங்கள், குணா கேவ்னு இருக்குல்ல. ஸோ இது தான் அது. ஸோ இது உள்ள தான் குணா படத்தை போய் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போதைக்கு இந்த மாதிரிலாம் செடி மரம்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருக்கு, அதனால் ஷூட் பண்ணியிருக்காங்க. பட் ஃபுல்லாக மரம் இருக்குது. ஸோ அதனால் போட்டு லாக் பண்ணிட்டாங்க. அதனால் உள்ளெல்லாம் போய் பார்க்க முடியாது. ஸோ அப்படியே மேலே நின்று அப்படியே பார்த்தாச்சு. இப்போ ஒருத்தர் முன்னாடி போயிட்டுருக்காரு பாருங்கள், அவர் தான் நான் பேசிகிட்டு இருக்கவர். ஸோ உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு கொடுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் பேசிட்டே போங்க அப்படின்னாரு. ஸோ அதனால் அவர்கிட்ட கேமரா கொடுத்துட்டு நான் அப்படியே முன்னாடி கொஞ்சம் நேரம் சின்னதாக பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பார்த்துட்டு போயிட்டு இருந்தேன் அப்படியே. ஸோ அதுக்கு மேலே சின்னதாக ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே போனீங்கன்னா கொஞ்சம் ஹைட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதுதாங்க உண்மையிலே சான்ஸே கிடையாது ஆக்சுவலாக. எப்படி இது க்ளவுடு எப்படி இவ்வளோ ஒன்றா சேர்ந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். இல்லை கை கிட்ட வர மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்கும். இப்போது நான் நின்றுட்டு இருந்தேன் இல்லையா, ஸோ அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் டுவர்ட்ஸ் பின்னாடி இது.
நான் அங்கேருந்து ஏறி வந்த பாதைகள் இதெல்லாம். ஸோ அங்கேருந்து மக்கள் எப்படி ஏறி வராங்க பாருங்கள். ஸோ இதுக்கு மேலே இன்னும் ஒரு சின்னதாக ஒரு டவர் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே போனோம் இப்போ நம்ம. ஸோ அதுக்கு மேலே மக்கள் பாருங்கள், கொஞ்சம் ரிஸ்க்கான பிளேஸ் தான் அது. கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் போகணும். லைட்டாக ஸ்லிப் ஆனாலுமே கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, குழந்தைங்க பெரியவங்களாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். இதுக்கு மேலே சின்னதாக ஒரு பில்லர் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க சொன்னேன் இல்லையா. ஸோ அதுக்கு மேலே தான் இப்போ நம்ம போகிறோம். ஸோ அதுக்கு மேலே போனால் தான் அதை விட ஹைலைட் ஆக்சுவலாக மேலே இருக்காங்க. அது அசம், மறக்கவே முடியாத எனர்ஜி அது ஆக்சுவலாக வாழ்க்கையில். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஒரு எப்படி சொல்கிறது, எந்தவித ஒரு சவுண்டு ஒரு எதுவுமே கிடையாது ஆக்சுவலாக. அந்த வெறும் க்ளவுடு மட்டும் தான் நம்மளை சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். செம்மையாக இருந்தது ஆக்சுவலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இதெல்லாமே நான் கீழே இருந்து ஏறி வந்த பாதைகள் இதெல்லாமே. ஸோ நீங்கள் பார்க்குறது. ஸோ எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இப்போ அடுத்தது கீழே இறங்குறேன் நான். ஸோ கீழே இறங்கி ஸோ திருப்பி போகணும், டைம் ஆகிடுச்சு. ஸோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பி போகும்போது அதுக்குள்ளே சின்னதாக அப்படியே அந்த மேகம் அப்படியே தெளிஞ்சு வந்தது ஆக்சுவலாக. அது அப்படியே க்ளவுட் அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி அப்படி வந்துச்சு. ஸோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு எல்லாமே. கீழே இறங்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் சைடில் எல்லாம் கூப்பிட்டாங்க. ஸோ அப்படியே கீழே இறங்கி போயிட்டே இருந்தேன். ஸோ இறங்கி போகும்போது எடுத்த வியூ பாயிண்ட்டு தான் அது எல்லாமே. நல்லா இருந்துச்சு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸுனால் அது எப்படி ஒரு ஆக்சுவலாக இவ்வளோ க்ளவுடு கிட்ட போய் பார்ப்போமா அப்படின்றது நினச்சி பார்க்காத விஷயந்தான். ஸோ திரும்பி வரணும், வாழ்க்கையில் இன்னொரு வாட்டி வரணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா அது கண்டிப்பாக அது கொடைக்கானலில் தான் இருக்கணும். அதுவும் இந்த சம்மர் டைமில் வரணும். அதுவும் சம்மர் டைமில் வந்து ஏப்ரல் லாஸ்ட் வீக்கில் மட்டும் கிளம்பிடவே கூடாது. ஏன்னா நான் லாஸ்ட் வீக்கில் தான் கிளம்புனேன். அதனால தான் முக்கால்வாசி எனக்கு டிரான்ஸ்போர்ட்லேயே நிறைய மாட்டிக்கிச்சு, ட்ராவலிங்லேயே மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால் எப்போவுமே கிளம்பணும் அப்படின்னா அடுத்த வாட்டி மே லாஸ்ட் வீக்கு இல்லை ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கு. ஸோ அப்படி அந்த டைமில் கிளம்புனோம்னா கொஞ்சம் ஸ்கூல் திறந்துருவாங்க, ஸ்கூல் காலேஜு ஸோ எல்லாம் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஸோ அது மாதிரி கொஞ்சம் க்ரௌடு இருக்காது. இன்னும் கொஞ்சம் இயற்கையை கொஞ்சம் ரசிக்கிறதுக்கு நிறைய கொஞ்சம் டைம் கிடைக்கும். ட்ராவலிங்க்கும் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய டைம் சேவ் ஆகும். ஸோ அப்படி பிளான் பண்ணி வந்தோம்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதை பாருங்கள் எப்படி போகிறாங்க பாருங்கள் ஏறி. இதை தான் சொன்னேன், நம்மளாம் போகக்கூடாது அப்படின்ட்டு. ரிஸ்க் எடுக்கக்கூடாது ஆக்சுவலாக. ரிஸ்க் எடுத்தோம்னா வேலை ஆகாது அப்புறம். ஸோ ஏன்னா பக்கத்தில் எதுவுமே கிடையாது அங்கே. நம்மளுக்கு எதுவுமே டக்குன்னு ஒரு எமர்ஜென்சி அப்படி போகணுன்னாலும் ரொம்ப கஷ்டம். டிராஃபிக்கு, ஹாஸ்பிட்டல், கிளினிக்குன்றது எதுவுமே கிடையாது, ரொம்ப கம்மி தான் அங்கே. ஸோ அதனால் எவ்வளோக்குள்ள நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறோமோ, குழந்தைங்களோ பெரியவங்களோ சரி, கூட போகிறவங்க யாராக இருந்தாலுமே கொஞ்சம் பொறுமையாக போகணும், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரணும். ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ ஒரேடியாக நம்ம குணா குகையை பார்த்துட்டு ஸோ இப்போ இறங்கி போயிட்டுருக்கோம். அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற குழந்தை ஆக்சுவலாக ரொம்ப அழகாக க்யூட்டாக அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு போயிட்டு இருந்தது. அது நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடி அது ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஒரு வழியாக இப்போ நம்ம குணா குகை டவுனில் வந்தாச்சு ஆக்சுவலாக. ஸோ டவுனில் டிக்கெட்டு, ஸோ இப்போ இவங்க போகிறவங்களாம் டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணும். ஸோ ஆக்சுவலாக இப்போ என்ன டைம் பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக ஒரு 4 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ எடுத்தது இது வியூ. அதனால் யாருமே சாப்பிடவே இல்லை ஆக்சுவலாக. ஏன்னா எங்கேயுமே சாப்பாடு கிடையாது, ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் ஃபுல்லாக. ஸோ அதனால் நாங்கள் கார்லேயே நிறைய வாங்கி வச்சதுனால எங்களுக்கு நிறைய சேவ் ஆச்சு, எதுவுமே வாங்கி வைக்கல. ஸோ அது மாதிரி போகிறீங்க, எங்கன்னா ட்ராவல் டைமில் போகிறீங்க அப்படின்னா அந்த செய்து வெளியில் எங்கேயும் சாப்பிட்றாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வண்டியில் வச்சுக்கோங்க, வண்டியில் வச்சுட்டு போகும்போது ட்ராவல் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ராவல் பண்ணிவிட்டு அப்படியே போகும்போது சாப்பிட்டு போங்க. ஸோ சாப்பாடுங்க எதிர்பார்க்குறது ரொம்ப கஷ்டம், பட் நினச்சாலும் இங்கே கிடைக்காது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அடுத்தது இன்னொரு லொக்கேஷன் போகிறோம். இன்னொரு லொக்கேஷன் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா தூண்பாறை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது ஆக்சுவலாக. ஸோ தூண்பாறைக்கிட்ட நாங்கள் போகும்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் க்ரௌடு நிறைய இருந்தது அந்த இடத்துல. ஸோ தூண்பாறை நாங்கள் இல்லை இன்னொரு நாள் போய்க்கலாம், தூண்பாறை டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் தூண்பாறையை அவாய்ட் பண்ணியாச்சு. ஸோ இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூண்பாறையை நாங்கள் கட் பண்ணி தூக்கிட்டோம். ஸோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் இல்லை அப்படின்றதுனால. ஸோ அடுத்தது இன்னொரு லொக்கேஷன் வந்து சூசைட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மெயின் லொக்கேஷனே அதுதான் இருக்கிறதுலே. ஸோ அங்கே தான் எனக்கு ஒரு செம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது ஆக்சுவலாக, தூண்பாறை கிட்ட தான். ஸோ அது வெளியே தான் இப்போ போயிட்டுருக்கோம் நம்ம. ஸோ அங்கேருந்து போனோம்னா குணா குகையிலேருந்து ஸோ சூசைட் பாயிண்ட் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் ஆக்சுவலாக ட்ராவல் பண்ணணும். அந்த 30 மினிட்ஸ் ட்ராவலிங் தான் போயிட்டு இருந்தோம். பட் அங்கே கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருந்தது. அதனால் பிரச்சனை இல்லை எதுவுமே. கொஞ்சம் டிராஃபிக்கும் கிளியர் ஆகிடுச்சு. ஏன்னா ஈவினிங் போக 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 எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா கீழே ஸ்டாப் பண்ணிட்டாங்க நிறைய பேர். ஸோ மேலே போனோன்னா நம்ம ஒன்றும் பார்க்க முடியாது அப்படின்றதுனால கீழே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த தூண்பாறைன்றது இதுதான் ஆக்சுவலாக. கரெக்டாக ஒரு மலை மாதிரி தெரியும், அந்த க்ளவுட் எல்லாமே சேர்ந்து அந்த ரைட் சைடில் இருக்குது ஆக்சுவலாக. நாங்கள் அதை போய் எடுக்கணும்னு நினச்சோம், பட் டைம் இல்லை அப்படின்றதுனால
அது எங்களால் எடுக்க முடியல. சரி வேண்டாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். டிரைவர் ஒன்று சொன்னார், இல்லை நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் அங்கே போய் பார்க்க முடியாது, மணி இங்கேயே 4:30 ஆகிடுச்சு, அப்புறம் அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால் அதை அப்படியே அவாய்ட் பண்ணியாச்சு. ஒரு வழியாக நம்ம இப்போது அடுத்த லொக்கேஷன்கிட்ட வந்துட்டோம். இதுதான் அந்த கோல்ஃப் மைதானம். நான் சொன்னேன் இல்லையா ப்ரீவியஸில் கோல்ஃப் மைதானம் ஒன்று இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதுதான் அது. ரொம்ப அருமையாக கட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கு எக்ஸாக்ட்லி நம்ம சூசைட் பாயிண்ட்டு பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு வழியாக நம்ம இப்போ சூசைட் பாயிண்ட் லொக்கேஷன் வந்தாச்சு. ஸோ இதுதான் நம்ம டீம். நாங்கள் ஒரு 10 பேர் போனோம். ஸோ 10 பேர் போனோட டீம் இது தான். ஸோ டீம் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தோம். ஸோ கிட்ட போகிற வரைக்கும். ஸோ அவர் எங்கள் பார்க்கிங் விட்டுட்டு அவர் நீங்கள் போயிட்டு வந்துடுங்க, அப்புறம் வந்துட்டு கால் பண்ணுங்கள் டிரைவர் அண்ணா அப்படி சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். இதுதான் அந்த கடை. ஸோ இந்த கடைக்குள்ளே போனாலே நம்மளுடைய டி நகர் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்குது. லெஃப்ட்டு ரைட்டில் எல்லாமே ஆக்சுவலாக ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. அது இருந்தாலும் நம்ம இங்கே வாங்குறதுக்கு நம்ம சென்னையிலே வாங்கிக்கலாம். பட் புதுசாக இங்கே வரோம், ஏதாவது ஒன்று வீட்டுக்கு வாங்கிட்டு போனோம் அப்படின்னா அங்கே தயவுசெய்து இங்கே வாங்கிக்கலாம் எல்லாருமே. ஸோ இதுதான் இந்த மெயின் சூசைட் பாயிண்ட்டோட லொக்கேஷன் எண்டு இது தான். ஸோ இந்த கேட்லாம் போட்டு வச்சுருக்காங்க இல்லையா, இதுதான் அதனுடைய எண்டு. ஸோ இது உள்ள நான் ஏறி நின்று அது உள்ள வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் சைடில் கொஞ்சம் க்ளவுடு சூழ்ந்துருக்கு. அப்படியே டுவர்ட்ஸ் கொஞ்சம் ஃபார்வேர்டு தள்ளி பார்த்தீங்கன்னா அந்த சைடில் உங்களுக்கு தெரியும், அந்த சைடு ஃபுல்லாக வெயில். ஸோ அந்த கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ஒரு சேஞ்ச் ஆக்சுவலாக அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ எங்களோட ட்ராவலிங்கோட எண்டு வீடியோ இது தான் ஆக்சுவலாக. அதுவும் இல்லாமல் நான் பண்ணுற ஃபஸ்ட்டு வீடியோ வந்து தான். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ எல்லாமே ஸோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு எதாவது ஃபீட்பேக் இருந்தாலும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு கமெண்ட்டில் ஃபீட்பேக் கொடுக்குறேன். தேங்க்யூ ஸோ மச்.